ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இட்ஸ் ஃப்ரைடே ஈவினிங். வீட்டில் இருந்த என்னோட பழைய ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா மக்கர் பண்ணிட்டு இருந்துச்சு. என்னோட பெரிய பையனுக்கும் இந்த ஃப்ரிட்ஜுக்குமே ஒரே ஏஜ் தான், கிட்டத்தட்ட 18 வருஷம் ஆச்சு. ஓகே, புது ஃப்ரிட்ஜ் எடுத்துடலான்னு சொல்லிட்டு நாங்கள் போன இடம் தான் 4A எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் அப்ளையன்சஸ்ன்னு சொல்லிட்டு. இங்கே நிறைய பிராண்டில் நிறைய மாடலில் எலக்ட்ரானிக் அண்ட் அப்ளையன்சஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இது ஷோரூம் அண்ட் ஆன்லைன் ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது ஒரு 10,000 to 15,000 இவங்க வந்து கம்மியாக தான் கொடுத்துட்ருக்காங்க. ஏன் இவ்வளோ கம்மியாக கொடுத்துட்ருக்காங்கன்னா, இவங்க வந்து ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறது. அண்ட் அது மட்டும் இல்லை, ஷோரூமில் வந்து எதுனா ஒரு கிராச்சஸ் அந்த மாதிரி எதுனா ஒரு டொங்கு விழுந்த மாதிரி இருந்ததுன்னா வந்து இங்கே கொடுத்துருவாங்க. ஸோ அதனால தான் இவங்க வந்து இவ்வளோ கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் புது ஃப்ரிட்ஜ் தான், செகண்ட் ஹேண்ட் கிடையாது. அண்ட் எல்லாத்துக்குமே தெரியும், கோயம்புத்தூரில் வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரிஸ் வந்து அதிகம். அதனாலேயே வந்து கொஞ்சம் அப்ளைன்சஸ்லாம் ரொம்ப கம்மி ரேட்லேயே கிடைக்கும். அண்ட் நாங்கள் வாங்கின ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா 385 லிட்டர் சாம்சங்கில் 2 ஸ்டாரில் கன்வெர்டபிள் மாடல். அண்ட் வாங்கின கையோட காலின் போட்டு நல்லா தொடச்சிட்டு பொருள் எல்லாமே எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். வீடியோவுக்கு லைக் போட மறந்துடாதீங்க.